Hello friends, welcome to the 360 Softwares. இப்போ நம்ம பார்க்க போகிறது வந்து டேட்டாவை எப்படி வயர்லெஸ் மூலமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, மொபைலுக்கும் பிசிக்கும் நடுவில் எப்படி ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறது, யூஎஸ்பி ஒயர் யூஸ் பண்ணாமல் அப்படின்னு சொல்லி பார்க்கலாமாங்க. ஜஸ்ட் உங்கள் மொபைலில் ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. ப்ளே ஸ்டோர் ஓப்பன் பண்ண வாட்டி இந்த சர்ச் பாரில் வெப்சூட் அப்படின்னு போடுங்க. இங்கே பிசி சூட் ஃபைல் ட்ரான்ஸ்ஃபர் அப்படின்னு ஒரு ஆப் இருக்குது. அந்த ஆப்பை நீங்கள் உங்கள் மொபைலில் இன்ஸ்டால் பண்ணிக்கோங்க. ஸோ இது எந்த ஆன்லைன் சர்வீஸும் யூஸ் பண்ணாது, நீங்கள் ஆஃப்லைன்லேயும் யூஸ் பண்ணலாம் ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் யூஎஸ்பி மூலிமா யூஸ் பண்ணுறதோட இந்த வெப்சைட் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப டேட்டா ட்ரான்ஸ்ஃபர் கொஞ்சம் ஸ்பீடாக வரும் ஃப்ரெண்ட்ஸ். யூஎஸ்பியோட பெட்டராக இருக்கும் இந்த வெப்சைட் மூலிமா. ஸோ இந்த ஆப் எனக்கு இன்ஸ்டால் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நான் ஓப்பன் பண்ணுறேன். தென் ஓப்பன் ஆன வாட்டி எனக்கு வந்து ஓப்பன் வெப் அட்ரஸ் இன் கம்ப்யூட்டர் ப்ரௌசர் அப்படின்னு வருது. ஸோ நான் webshootpc.com அப்படின்னு இந்த வெப்சைட்டை டைப் பண்ணுறேன். ஸோ ஃபஸ்ட்லேயே வெப்பிசி ஷூட் அப்படின்னு அந்த வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டை நாங்கள் ஜஸ்ட்டு கிளிக் பண்ணிட்டு ஸோ ஸ்கேன் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு ஸ்கேன் பண்ணுறேன். ஸோ ஸ்கேனை வாட்டி லாகின் பண்ண சொல்லி கேட்குது. நான் லாகின் பண்ணிட்டேன். ஸோ நான் வேறு மெத்தட் யூஸ் பண்ணுறேன். இந்த மெத்தட் நான் அது ஆன்லைன் சர்வீஸ் யூஸ் பண்ணுறதுனால நான் என்னோடய மொபைலில் ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிக்கிறேன். ஹாட்ஸ்பாட் ஆன் பண்ணிட்டு அந்த ஹாட்ஸ்பாட் வந்து நான் என்னோடய லேப்டாப்பில் கனெக்ட் பண்ணிக்கிறேன். தென் ஆப்பை ஒன்ஸ் க்ளோஸ் பண்ணிட்டு ஓப்பன் பண்ணுங்கள். ஸோ எனக்கு இப்போ வந்து இந்த ஐபி அட்ரஸை அந்த வெப் ப்ரௌசரில் போட சொல்லி வருது. ஸோ நான் அந்த ஐபி அட்ரஸ் நான் வெப் ப்ரௌசரில் போடுறேன். இங்கே வந்து 192.168.43.1.8080 வெப்சைட் ஷூட் அப்படின்றது. அந்த ஐபி அட்ரஸ் நான் கிளிக் பண்ணுறேன். ஸோ உனக்கு என்னோடய ஹாட்ஸ்பாட் கனெக்ட் ஆகாதனால தேர் இஸ் நோ இன்டர்நெட் கனெக்ஷன் அப்படின்னு வருது. ஸோ என்னோடய ஹாட்ஸ்பாட் கனெக்ட் பண்ணிக்கோங்க. உங்களோட ஹாட்ஸ்பாட் என்னவோ அதை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ கனெக்ட் பண்ண வாட்டி இங்கே ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். இந்த ஐபிஐ ரெஃப்ரெஷ் பண்ணுங்கள். ரெஃப்ரெஷ் பண்ண வாட்டி உங்கள் மொபைல் அக்செப்ட் பண்ண சொல்லி கேட்கும். அக்செப்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தென் உங்களோட மொபைல் அண்ட் பிசியும் வயர்லெஸ் மூலிமா கனெக்ட் ஆகிடும். கனெக்ட் ஆன வாட்டி உங்கள் டிவைஸ் நேம் என்ன, உங்கள் டிவைஸ் வெர்ஷன் என்ன, எவ்வளோ மெமரி அலோகே ஸ்பேஸ் இருக்குது, தென் என்ன டாக்குமெண்ட்ஸ் வச்சுருக்கீங்க, என்ன ஃபைல்ஸ் வச்சுருக்கீங்க, எல்லாமே இதிலே வந்துடும் ஃப்ரெண்ட்ஸ். நான் எக்ஸாம்பிளுக்கு ஒரு ஃபைல் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள். இந்த டெசர்ட் அப்படிங்கிற ஒரு இமேஜ் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன். ஜஸ்ட் நான் கிளிக் பண்ண வாட்டி அப்லோட் கம்ப்ளீட்டட் அப்படின்னு வருது. தென் அகைன் வேறு ஏதாச்சும் அப்லோட் பண்ணுமா, ஜஸ்ட்டு கிளிக் பண்ண வாட்டி எனக்கு அந்த ஃபைல் வந்து அப்லோடட் அப்படின்னு ரைட் சைடு கார்னர் வந்துருக்கு. தென் அகைன் ஃபோல்டர் ஏதாச்சும் அப்லோட் பண்ணுமா, நான் ஃபோல்டர் அப்லோட் பண்ணி காமிக்கிறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ இந்த டிஎன்இபி அப்படின்ட்டு அந்த டிஎன்பியை கிளிக் பண்ணோடனே எனக்கு என்னென்ன ஃபைல்ஸ் இருக்கோ அது எல்லாமே என்னோடய ஃபோனில் வந்து அப்லோட் ஆகிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஸோ தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.